ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்பைசி கிச்சன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரெட் பக்கோடா. வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு 6 பீஸ் வந்து பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தாராளமாக ஒரு 3லேருந்து 4 பேர் வரைக்கும் சாப்பிடலாம் இந்த பக்கோடாவை. இப்போது இந்த பிரெட்டை வந்து நம்ம வாட்டரில் நனைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் ஒரு பவுலில் வாட்டர் ஆட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இந்த பிரெட்டை வந்து அதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா பிரெட்டையுமே வாட்டரில் ஆட் பண்ணி நல்லா தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. பாருங்க, தண்ணி எதுவுமே இல்லை, நல்லா புழிஞ்சிட்டேன். இப்போ இதே மாதிரி நான் எல்லா பிரெட்டையுமே நல்லா வாட்டர்லேருந்து எடுத்துட்டு ஒரு பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எல்லா பிரெட்டையுமே நான் பவுலில் வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ சேர்க்க வேண்டிய வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துடலாம். ஒரு கப் வந்து வெங்காயம் சேர்க்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது 3யுமே நான் சேர்த்துக்கிறேன். 1½ ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து சேர்க்குறேன். சால்ட் வந்து இந்த டிஷ்க்கு தேவையான அளவு நான் வந்து சால்ட்டும் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. பிளாக் பெப்பர் இல்லைனா ஒயிட் பெப்பர் இருந்தாலும் நீங்கள் ஒயிட் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே 2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் வந்து சேர்க்குறேன். மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து அரிசி மாவு வந்து ஒரு ஆஃப் கப் போதும். ஆஃப் கப் வந்து சேர்த்துருக்கேன். ஆஃப் கப் வந்து கடலை மாவு. அவ்வளோதான், கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்தாச்சு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். நான் உங்களுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். வாட்டர் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. பிரெட்டில் இருந்த வாட்டரே போதும். நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நான் எந்த வாட்டர் எதுவுமே ஆட் பண்ணல. அந்த பிரெட்லேயே இருந்த வாட்டரில் தான் நல்லா இது வந்து மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ தண்ணி வந்து சேர்த்துக்காதீங்க. இப்போது இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியது தான். அதுக்கு நான் ரெடியாக கடாயில் வந்து ஆயில் ஆட் பண்ணி ஹீட்டில் கரெக்ட் டெம்பரேச்சரில் வந்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். கையில் இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு குட்டி குட்டியாக ரவுண்டாக வந்து பிடிச்சிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரவுண்டாக பிடிச்சாச்சு. இப்போது பொரிச்சு எடுத்துடலாம். ரவுண்ட் பண்ணி வச்ச எல்லா பாலையும் இதில் வந்து சேர்த்துடுறேன். ஈஸி ஸ்நாக்ஸ் தான் இது. பிரெட் இருந்தாலே போதும், வீட்டில் சுலபமாக பண்ணிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா பாலையுமே ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது அப்படியே 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். நல்லா 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அது வந்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி. இப்போ இதை எடுத்து நான் வந்து பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கிறேன். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான பிரெட் பக்கோடா வந்து ரெடி ஆகிடுச்சு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.